கண்ணதாசன் காய் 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 என்றும் தேன் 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 என்றும் தாய் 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 என்றும் பாடியிருப்பதை பார்த்திருப்பீர்கள், எழுதியிருப்பீர்கள். ஒரு பாடலில் கிட்டார் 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 என்று நாகேஷ் எப்போதும் கிட்டார் வைத்திருப்பார். புகுந்த வீடு படம், ஒருதலை காதல், லட்சுமியை காதலிப்பார். அவர் எழுதிய பாடல் இனி உனை யாரும் நெருங்கிடார், உன் நிலைதனை பார்த்தவர் மயங்கிடார். ஊர்வசி வந்தாலும் மயங்கிடார், உன்மேலானை மைகிட்டார் மைகிட்டார். ஓ மை ஸ்வீட்டி, ஓ மை ஸ்வீட்டி, ஓடிவா. அந்த பக்கம் நீ என்ன ரோமியோ, இந்த பக்கம் நான் என்ன சாமியோ. ஓ மை ஸ்வீட்டி, ஓ மை ஸ்வீட்டி, ஓடிவா.